ஸோ ஃப்ளிப்கார்ட்டில் பிக் பில்லியன்ஸ் டே ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ நம்ம அதில் ஏதாச்சும் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு தேவையாக ஒரு ஸ்பீக்கர் தேவைப்படுச்சு. ஸோ போட்டில் சவுண்ட் பார் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 20,000. பட் இந்த பிக் பில்லியன் டேஸுக்கு அவங்க ஸ்பெஷல் ஆஃபராக 5,000 சொல்லியிருந்தாங்க. நாங்கள் ஆர்டர் பண்ணோம் 5,000. பட் இப்போ அதோட காஸ்ட் வந்து 7,000 ஆயிடுச்சு. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா 2 days டெலிவரி ஆயிடுச்சு. சவுண்ட்லாம் வேறு லெவல் மேசிவாக இருந்துச்சு. அண்ட் இதுக்கு வந்து 1 year மேனுஃபேக்சர் வாரண்டி கொடுப்பாங்க. இது ப்ரோ வெர்ஷனால சவுண்ட்ஸும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அண்ட் இது லுக் வைஸும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் இந்த பிக் பில்லியன் டேஸை யூஸ் பண்ணி ஏதாச்சும் வாங்கி சூப்பராக இருக்கிறத பார்த்து வீடியோ எடுத்து போட்டு கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.